என்னோடய பேர் பிரதீபன், இது என்னோடய ஒய்ஃப் அர்ச்சனா, என்னோடய பொண்ணு மகிழ் பிரார்த்தனா. நாங்கள் ஆக்சுவலாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் இருக்கேன். இங்கே நான் குரோம்பேட் வந்து ஒரு 5 to 6 இயர்ஸ் ஆகும். ஆக்சுவலாக இங்கே வந்து வீடு ஒரு நம்மளோட கனவுன்றது ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து இங்கே இல்லை, வெளியிலேருந்து இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு சொந்த வீடு வாங்கினா ஒரு கனவு. ரிசர்ச் பண்ணோம். லாஸ்ட் 1 இயராக வந்து பம்மல், பல்லாவரம், குரோம்பேட் இந்த ஏரியாவில் வந்து சரௌண்டிங்ஸை பார்த்தோம். இதில் வந்து எந்த வீடு நல்லாயிருக்கும், எந்த பில்டர்ஸ்கிட்ட வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணோம். நாங்கள் பண்ணதில் வந்து எங்களுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது வந்து அசட்டிவ் ஹோம்ஸ். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு ட்ரீமை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்க. அதே மாதிரி குவாலிட்டி, அவங்களோட கம்ப்ளீட் பண்ண ஒர்க் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். அது பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்து நாங்கள் இப்போ சூஸ் பண்ணது வந்து ATH SARALA. இங்கே வந்து பம்மல் காந்தி மெயின் ரோட்டில் நினச்சே பார்க்கலாம், மெயின் ரோட்லேயே கிடச்சி. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரோட் ஃபேஸிங் கிடச்சது எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் நினச்ச குவாலிட்டி எல்லாம் நாங்கள் எப்படி எங்கள் வீடு இருக்குன்னு நினச்சோமோ அந்த ஃப்ளாட் அது எல்லாமே வந்து கடைசியாக வந்தது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ நம்ம அந்த ஃப்ளாட்லேருந்து தான் நாங்கள் பேசுகிறோம். ஆக்சுவலாக இவங்க செலக்ட் பண்ணுற லொக்கேஷன் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து இவங்க லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணாங்க. எல்லாருமே எல்லா பில்டர்ஸும் இருக்காங்க, எல்லா பில்டர்ஸும் வந்து உள்ள அந்த மாதிரி இருக்குது. அந்த ஏரியா வந்து அவங்க பிடிக்கிற ஏரியாவே வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியா இருக்கும். அதே மாதிரி பில்டர் சைடும் வந்து மற்ற பில்டர்ஸ் எப்படின்னு தெரியாது, பட் இவங்க வந்து நம்ம என்ன சொன்னாலும் என்ன ஒர்க்கு கரெக்ஷன் சொன்னாலும் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கூட பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் முகம் சுளிக்காமல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பில்டர்கிட்ட. ஸோ அதனால தான் அந்த அசட்டிவ் ஹோம்ஸ் வந்து என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு பிடிச்ச ஒரு இதுவாக இருக்கும். என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி நாங்கள் எது சொன்னாலும் வந்து முகம் சுளிக்காமல் கூட பண்ணி கொடுத்தாங்க. அசட்டிவ் ஹோம்ஸ் தேங்க்ஸ். ட்ரஸ்ட் அப்புறம் ப்ரைம் லொக்கேஷன் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நம்பி போகலாம். அசட்டிவ் ஹோம்ஸ்.